உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனது தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும், தமிழை தாய்மொழியாக கொண்டிராவிட்டாலும் தமிழை நேசித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல் உறவுகளுக்கும் எனது முதல் கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொளியை தற்சமயம் இங்கே நான் பதிவு செய்ய தொடங்குகிறேன். இது நமது சேனல் தமிழ் வெதர் vlog. நான் உங்கள் புதுச்சேரி வெதர்மேன் இமானுவேல். இன்றைக்கு தேதி 2/5/2021, அதாவது மே மாதம் 2ஆம் நாள் 2021ஆம் வருடம். இப்பொழுது நேரம் அதிகாலை 1 மணி ஆகிறது. இன்று அடுத்த 24 மணி நேரத்தில், அதாவது 2/5/2021 ஆகிய மே 2ஆம் தேதி எந்தெந்த இடங்களில் தமிழகத்தில் வெப்பசலன மழை பதிவாகலாம் என்பது தொடர்பாக சில விஷயங்களை உங்களுடன் இந்த குரல் பதிவின் வாயிலாக நான் மேலோட்டமாக பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான தகவல்கள் இன்றைய பிற்பகல் நேர குரல் பதிவில் பதிவு செய்யப்படும். இப்பொழுது இந்த குரல் பதிவின் வாயிலாக நாம் அடுத்த சில மணி நேர வானிலை தொடர்பாகவும் சில விஷயங்களை பார்த்து விடலாம். அதாவது அதிகாலை நேரத்தில் தமிழகத்தில் எந்த மாதிரியான வானிலை சூழல்கள் நிலவலாம் என்பது தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இவை தவிர்த்து நிகழ்நேர தகவல்களையும் இந்த குரல் பதிவின் வாயிலாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். தற்சமயம் மழை மேகங்கள் தமிழகத்தில் பதிவாகி கொண்டு இருக்கிறதா என்பதை போன்ற ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைப்பீர்களே, ஆனால் ஆமாம், பதிவாகி கொண்டிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை என்னால் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை அடிப்படையாக கொண்டு பார்க்கையில் அது தொடர்பாக சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பாகவும் சில விஷயங்களை நாம் மேலோட்டமாக விவாதிக்கலாம். இவைகளையெல்லாம் நாம் தெள்ள தெளிவாக விவாதிக்க தொடங்குவதற்கு முன்பாக, நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நமது தமிழ் வெதர் vlog யூடியூப் பக்கத்தில் நம்முடைய காணொளிகளை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், நமது தமிழ் வெதர் vlog யூடியூப் பக்கத்தில் நான் வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளுமே விடாமல் பதிவு செய்து கொண்டு தான் வந்திருக்கிறேன். உங்களுடைய பகுதியின் நிலவரத்தை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுனாக்கா நீங்கள் நமது தமிழ் வெதர் vlog யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு காணொளிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதியான கீழக்கரை சுற்றுவட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. அதிலும் நாம் குறிப்பிட்டு கூற வேண்டும் என்றால், கீழக்கரை ராமநாதபுரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் பல்வேறு இடங்களிலும் வலுவான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. திருப்புலானி சுற்றுவட்டார பகுதிகள், சேத்துக்கரை சுற்றுவட்டார பகுதிகள், பெரியப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நிச்சயம் தற்சமயம் திருப்புலானி சுற்றுவட்டார பகுதிகளில் சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய மழை பதிவாகி கொண்டு இருக்கும் என்பதை போல நாம் உறுதியாக நம்பலாம். நீங்கள் ஒருவேளை ராமநாதபுரம் கீழக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் வசிக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில், அல்லது கீழக்கரை சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் அங்கே இப்போ என்ன மாதிரியான சூழல்கள் நிலவி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறக்காமல் கமெண்டில் தெரிவியுங்கள். இவை தவிர்த்து ஏர்வாடி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. உச்சிப்புலி ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் அங்கும் இங்குமாக தற்சமயம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை ஒரு புறம் இருக்க, தொண்டி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. தொண்டி கரன்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. தொண்டி சுற்றுவட்டார பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகி கொண்டு இருக்கும் என்பதை போல நாம் நம்பலாம். நீங்கள் ஒருவேளை தொண்டி கரன்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வசிக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் அங்கே இப்போ என்ன மாதிரியான சூழல்கள் நிலவி கொண்டிருக்கிறது என்பதை மறக்காமல் நீங்கள் கமெண்டில் தெரிவியுங்கள். இதற்கு முன்பாக கூட தொண்டிக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அங்கும் இங்குமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருந்தது என்பதை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது அடுத்த சில மணி நேரங்களில், அதாவது அதிகாலை மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில் வானிலை எப்படி இருக்கலாம் என்பதை போன்ற ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைப்பீர்களே, ஆனால் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் சாரல் தூறல் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. நாகை மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகள் உட்பட நாகை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் அங்கும் இங்குமாக ஒரு சில இடங்களில் சாரல் தூறல் அதிகாலை மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில் பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். மற்றபடி பார்த்தீர்களேயானால் நாகை மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், காரைக்கால் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், அல்லது மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளாக இருக்கட்டும்,
காலை நேரத்தில், குறிப்பாக அதிகாலையை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரத்தில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் என்பதையும் நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டுமல்லாது இன்று தென் கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் அங்கும் இங்குமாக சில இடங்களில் சாரல் தூறல் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஒரு சில இடங்களில் லேசான மழையும் பதிவாகலாம். நான் முன்பாக கூறியிருந்ததைப் போலவே இது ஒரு பரவலான கனமழையாக இருக்காது. மற்றபடி பார்த்தீர்களேயானால் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளாக இருக்கட்டும், நாகை மாவட்ட தெற்கு கடலோர பகுதிகள் உட்பட நாகை மாவட்ட கடலோர பகுதிகளாக இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளின் ஒரு சில இடங்களிலும் சாரல் தூறல் லேசான மழை பதிவாகலாம். கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகள் மற்றும் நெல்லை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அடுத்த சில மணி நேரங்களில், அதாவது அதிகாலை மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில். இவை தவிர்த்து புதுச்சேரி மற்றும் கோடியாக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகள் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய உட்பகுதிகளில் காலை நேரத்தில் லேசான சாரல் தூறல் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மழை பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் உங்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு கொண்டு, அதாவது இருட்டி கொண்டு இருக்கும். பக்கத்தில் மழை மேகங்கள் உருவாகிறது என்கிற பட்சத்தில் ஒரு மாதிரியாக கடலோர பகுதிகளிலெல்லாம் ஒரு இருண்ட சூழல் நிலவும், அதாவது மேகமூட்டமான சூழல் நிலவும். மற்றபடி பார்த்தீர்களேயானால் பிற பகுதிகளில் உங்களுக்கு வறண்ட வானிலை தான் நிலவும். அதாவது நண்பகல் வாக்கில் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பநிலையானது மீண்டும் உயர தொடங்கிவிடும். பொதுவாக பார்த்தீர்களேயானால் நாளை கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில், குறிப்பாக பாண்டிச்சேரி முதல் கோடியாக்கரை வரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளிலேயே சில இடங்களில் சாரல் தூறல் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அதன் பிறகு நண்பகலை நெருங்கும் பொழுது மீண்டும் வெப்பநிலையானது உயர தொடங்கிவிடும். அதன் பிறகு உட்பகுதிகளில் வெப்பசலன மழையானது பதிவாக தொடங்கிவிடும். ஸோ இதுதான் நடக்க போகுது இப்போ அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடலோர பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய உட்பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திலும் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இப்பொழுது நேற்று பார்த்தீர்களேயானால் நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த தஞ்சை மாவட்ட உட்பகுதிகள், அதாவது கும்பகோணம் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை பதிவானது. அதன் பிறகு பார்த்தீர்களேயானால் அந்த மழை மேகங்களானது புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழை பொழிவை ஏற்படுத்தியது. இதே போன்ற ஒரு சூழல்கள் தான் அடுத்த 24 மணி நேரத்திலும் ஏற்பட இருக்கிறது. இன்னும் சிறப்பாகவே ஏற்பட இருக்கிறது என்பதை போல நாம் சொல்லலாம். கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் இன்று சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. வாய்ப்புகள் கூடி வரும் பட்சத்தில் அரியலூர் மாவட்ட பகுதிகளிலும் இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இவை தவிர்த்து தஞ்சை மாவட்டத்தின் சில இடங்களிலும் வெப்பசலன மழை பதிவாகலாம். பெரம்பலூர் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களிலும் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளிலும் வெப்பசலன மழை சில இடங்களில் பதிவாகலாம். இந்த மழையானது அங்குமிங்குமாக தான் இருக்கும். திருச்சி மாவட்டத்திற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது இன்று அடுத்த 24 மணி நேரத்தில். இந்த வாய்ப்பை நான் பிற்பகல் நேர குரல் பதிவில் உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறேன். மற்றபடி பார்த்தீர்களேயானால் இன்றுமே அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழக உள் மாவட்டங்களில் சில இடங்களில் வெப்பசலன மழை பதிவாகும் என்பதை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இவை மட்டுமல்லாது புதுக்கோட்டை மாவட்டத்தில் அடுத்த 24 மணி நேரத்திலையும் சில இடங்களில் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்ட பகுதிகள், இவை தவிர்த்து மதுரை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகும். விருதுநகர் மாவட்ட பகுதிகளிலும் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாகவே இருக்கிறது. நெல்லை மாவட்ட பகுதிகளிலும் வெப்பசலன மழை பதிவாகலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், தென்காசி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் அடுத்த 24 மணி நேரத்திலும் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகும். இதேபோல் நீலகிரி மாவட்டத்திலும் வெப்பசலன மழை பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் வெப்பசலன மழை அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. வாய்ப்புகள் கூடி வரும் பட்சத்தில் நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்ட பகுதிகளிலும் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்திலும் நாமக்கல் மாவட்டத்தில் சில இடங்களில் சிறப்பான மழை பதிவாக இருக்கிறது. குறிப்பாக கொல்லிமலையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகள் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் சில இடங்களில் குறிப்பிட்டு கூறும்படியான அளவு மழை பதிவாக இருக்கிறது. சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் ஆத்தூர் அருகிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்ததையும் என்னால் தெரிந்து கொள்ள இயன்றது. இப்பொழுது அடுத்த 24 மணி நேரத்திலும் உங்களுக்கு உட்பகுதிகளில் அங்குமிங்குமாக இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மதுரை மாநகருக்கான மழை வாய்ப்புகள் என்பதும் இருக்கிறது. இந்த மழை வாய்ப்புகளை நான் பிற்பகல் நேர குரல் பதிவில் உங்களுக்காக உறுதிப்படுத்துகிறேன். அப்போ நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும் மதுரையில் மழை பதிவாகுமா பதிவாகாதா என்பது. அதே போல் திருச்சியிலையும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்பது தெளிவாக தெரிய வந்துவிடும். இப்போது அடுத்த சில மணி நேரங்களை பொறுத்த வரையில் கடலோர மாவட்டங்களில், தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில்
அங்கும் இங்குமாக மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. சாரல் தூறல் பதிவாகலாம். பொதுவாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். இப்பொழுது ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் மழை பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதையும் நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது நான் குறிப்பிட்டிருந்தேன் அல்லவா, அந்த ஏர்வாடியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் கீழக்கரை சுற்றுவட்டார பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து அடுத்த சில மணி நேரங்களில் அதிகாலை மற்றும் அதை ஒட்டியிருக்கக்கூடிய காலை நேரங்களில் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் சாரல் தூறல் பதிவாகலாம். திருவாரூர் மற்றும் நாகை மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் சாரல் தூறல் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திலும் உங்களுக்கு உள் மாவட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாக இருக்கிறது. அதே போல் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகும். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்தவரையில் இந்த காணொலி உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது என்று தோன்றினால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ் வெதர் vlog யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் நீங்கள் செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது தான் அடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் புதுச்சேரி வெதர்மேன் இமானுவேல். நன்றி, வணக்கம்.